வணக்கம். இப்போ வீட்லேயே முள்ளு முருங்கை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: முள்ளு முருங்கை இலை, வெங்காயம், தோசை மாவு. முள்ளு முருங்கையை தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன், சாறு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். தோசை மாவில் இப்போ கலந்துருவோம். தோசை மாவில் நல்லா கலந்துட்டு, உப்பெல்லாம் ஏற்கனவே போட்டிருக்கு, அதனால் நான் உப்பு போடலை. நல்லா கலந்து விட்டுறணும். பேன் சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம். பேன் சூடாயிடுச்சு. விட்டுருங்க. கொஞ்சம் தடிமனாக போடுங்க, அப்போ தான் வெங்காயம்லாம் போட முடியும். கேரட் எது வேணாலும் தூவிக்கலாம். சுற்றி எண்ணெய் விட்டுடலாம். முள்ளு முருங்கை சளிக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க, அதனால் எல்லாருக்கும் கொடுக்கலாம். நல்லா வேகணும். கிடைக்கும் போதெல்லாம் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். 2 பக்கமும் திருப்பி போட்டு சுடணும். டெய்லி ஒரே தோசை இல்லாமல் இப்படி வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்லாம். வந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா முருகலாக வந்திருக்கு. வேறு பிளேட்டில் வச்சிடலாம். பாருங்கள், இதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.